இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா ஸ்லைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அண்ணா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு அண்டு கம் அண்டு சால்ட் மிக்ஸ் பண்ணுங்கள் ஸ்லைம் வரும்னு சொல்லியிருக்காரு. நம்ம அது எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு கம்மு சால்ட் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள் ஸ்லைமே வரல. அவர் ஆக்டிவேட்டர் சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆக்டிவேட்டர் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் ஸ்லைம் வருதான்னு. இப்போ ஆக்டிவேட்டர் நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கட்டியுமே இருக்குது. இப்போ கையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்லைம் சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா தான் வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். நம்ம கொஞ்சமாக செஞ்சனால கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய செஞ்சால் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.